இன்றைக்கி காலையில் கிச்சனுக்குள்ளே வரப்பயே மணி 7 ஆயிருச்சு. என்ன சமைக்கிறதுன்ற ஐடியாவே இல்லை. ஒரு குழப்பத்தோட முதல்ல ஃபில்டர் காஃபிக்கு ரெடி பண்ணி வச்சுட்டேன். அடுத்ததாக வந்துட்டு இன்றைக்கி ஹஸ்பண்ட்க்கு லீவு. எனக்கு மட்டும்தான் லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணணும். ரொம்ப டயர்டாக வேறு இருந்ததா, ஸோ அதனால் நான் லஞ்ச் எதுவுமே ப்ரிப்பேர் பண்ணல. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்துட்டு வெஜிடபிள்ஸ் போட்டு ஊத்தாப்பம் பண்ணேன். அதையே வந்து லஞ்சுக்கு பேக் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு சைட் டிஷ்ஷாக வந்துட்டு தக்காளி சட்னி தான் ரெடி பண்ணியிருந்தேன். இந்த தக்காளி சட்னி ரெடி பண்ணுறது ரொம்பவே சிம்பிளுங்க. பேனில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா 4 வத்தல், அதுக்கப்புறமா வந்துட்டு கொஞ்சம் போல் இஞ்சி, 4 தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா நல்லா ஆற வச்சுட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து மிக்ஸி ஜாரில் அரைச்சி எடுத்தால் ரொம்பவே டேஸ்டியான தக்காளி சட்னி ரெடி ஆயிரும். அப்புறம் என்னோட பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக வந்துட்டு சிம்பிளாக ஆம்லா, அப்புறம் குக்கும்பர், ஜிஞ்சர் போட்டு ஜூஸ் ரெடி பண்ணியிருந்தேன். அடுத்ததாக வந்துட்டு கொஞ்சமாக ஃப்ரூட்ஸ் அண்ட் ட்ரை ஃப்ரூட்ஸ் வச்சு தான் என்னோடய பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுக்கிட்டேன். உங்களோட சாட்டர்டே எப்படி ஸ்டார்ட் ஆச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.